ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கேப்சிகம் முட்டையை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு தான் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் பன்னீர் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி பன்னீரை வந்துட்டு தவா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம தொக்கு பண்ண போகிறோம். தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாத்தையுமே நம்ம பரட்டி எடுக்க போகிறோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு கூட அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு வெறுமனே கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லாமே இப்போ கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்பவும் வந்துட்டு தண்ணி சேர்த்துறாதீங்க, பன்னீரில் வந்துட்டு ஒட்டாமல் போயிடும். கொஞ்சம் திக்னஸாக வர வரைக்கும் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இனி நம்ம பன்னீர் கூட இதை நல்லா கோட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசால் பார்த்தீங்கன்னா பன்னீரை நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டு கலந்தீங்க அப்படின்னா பன்னீர் வந்துட்டு உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து கலந்து வச்சுக்கோங்க தனித்தனியாக ஒரு பிளேட்டில். அவ்வளோதான், இப்போ எல்லா பன்னீரையுமே வந்துட்டு நம்ம கலந்து வச்சுட்டோம். பன்னீர் பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறணும். மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னீரில் நல்லாவே அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தொக்குக்கு தேவையான வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி, குடமிளகா பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொக்குக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 முட்டையை வேக வச்சுருக்கேன். முட்டை பார்த்தீங்கன்னா தோல் உரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறமா ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க நல்லெண்ணெயிலே செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்துட்டு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையுமே தவாவில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மேலாப்பில் கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. பன்னீர் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்க பன்னீர் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிரும். ஒரு 5 செகண்ட் மட்டும் நம்ம 2 பக்கமே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு பன்னீர் வெந்துருச்சு. இனி நம்ம இதை ஒரு பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பன்னீர் தான். பன்னீர் எப்படி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். வீடியோ பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள். 2 முட்டையை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். முட்டையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க நடுவில். முட்டையை பார்த்தீங்கன்னா நான் முழுசாக தான் வந்து சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா மஞ்சக்கரு வந்துட்டு உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. முழுசாக வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை வந்துட்டு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இனி நம்ம தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 துண்டு அளவுக்கு பட்டை, 1 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா 1 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு தொக்குக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையுமே சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு ரொம்பவும் குக் ஆகிடக்கூடாது. ஒரு பாதி அளவு மட்டும் குக் ஆனால் போதும். ஏன்னா தொக்கு பண்ணுறப்ப தண்ணியில் பாதி வந்துட்டு குக் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இனி நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர்லேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருப்போம். ஸோ பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தொக்கு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா மசிஞ்சு வரணும். அதான் வந்துட்டு கரெக்டான பதம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க குடமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகா பார்த்திங்கன்னா உங்களோட ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டினா அந்த இடத்த மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் எண்ணெயிலே வதங்கட்டும். அடுத்து மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலா நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போது தொக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா தொக்கு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் லைட்டாக வற்றினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ண போகிறோம். குடமிளகாவும் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. முழுமையாக வேகாமல் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. திக்னஸ் ஆகவே ஆகாது. லைட்டாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பன்னீரை கலந்து கொடுக்க தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா பன்னீருக்குள்ளே நல்லாவே அப்சர்வ் ஆகி தொக்கு பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடும். பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க முட்டைகளை இந்த மாதிரி 2ஆக கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு அடியிலேருந்து மசாலா எல்லாத்தையுமே நம்ம முட்டை மேலே அப்ளை பண்ணிக்கலாம். முட்டையை பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு அந்த ஸ்மெல் வராமல் நம்மளுக்கு இருக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலையுமே நல்லா வறுத்துருக்கோம். வெறுமனே நம்ம பன்னீர் தொக்கு செஞ்சுருப்போம், முட்டை தொக்கும் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது, கேப்சிகம் இருக்குது, பன்னீர் இருக்குது. ஸோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. ஒரே டிஷ்ஷில் நம்மளுக்கு ப்ரோட்டீன் எல்லாமே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து கலந்து விட்டாச்சு. மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துட்டு நம்ம எந்த ஒரு சாஸுமே இதில் ஊற்றலை. வீட்டில் உள்ள மசாலா வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பன்னீர்
கேப்சிகம் முட்டை தொக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த டிஷ்ஷை நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வச்சு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோட சேனலை லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டதும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி இல்லை சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.